உன் தலைமையில் ஒரு நீதி சூரியன் உதிக்கப்படுகிறதா இருக்கிறது. யாருக்கு நீதி சூரியன் உதிக்கப்படும்? அநேகருக்கு நீதி சூரியன் உதிக்கப்படவில்லை. என் நாமத்து பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதி சூரியன் உதிக்கப்படும். ஹல்லேலூயா. முதலாவது ஆசீர்வாதம் என்ன? ஆரோக்கியம். இதுக்கு ஆரோக்கியம் இல்லாம பலவீனத்தோட சோர்வோட இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த 3 மாதத்தில் ஒரு சரீரத்தில் ஒரு பலவீனம், போராட்டம், ஆரோக்கியம் இல்லாம சுகம் இல்லாமல் உன் தலைமையில் ஒரு நீதி சூரியன் உதிக்கப்படும் போது உன் அவர் செட்டை கீழே ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் உனக்கு. இந்த 7ஆம் மாதத்திலே தேவன் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிறவரா இருக்கிறார். சுகத்தை உண்டாக்குற தெய்வமா இருக்கிறார். உன் வியாதியை நீக்கிறவரா இருக்கிறார். யாருக்கு என்று சொன்னால் அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு மேல் நீதி சூரியன் உதிக்கிற